ஒரு 20, 30 வருஷத்துக்கு முன்னாடி என்னோட பாட்டியோ, தாத்தாவோ ஒரு டேப்லெட்டோட தான் அந்த நாளையே தொடங்கினாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனா, இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லயும் யாராவது ஒரு நபர் தைராய்டு டேப்லெட்டோட தான் அந்த நாளையே வந்து தொடங்குறாங்க. தைராய்டுல 90% ஹஷிமோட்டோ தைராய்டிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆட்டோ இம்யூன் டிஸார்டர். இந்த ஆட்டோ இம்யூன் எதனால வந்து ட்ரிகர் ஆகுறது? மெனோபாஸ் காலகட்டத்தில, பிரெக்னன்சி காலகட்டத்தில ஏன் பெண்களுக்கு வந்து தைராய்டு வந்து உருவாகிறது? மன அழுத்தத்தினால விசுத்தி சக்கர பிளாக் ஆகுறது எப்படி தைராய்டுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கு? தைராய்டு டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டாலும் அதிகப்படியான உடல் சோர்வு, உடல் பருமன வந்து என்னால குறைக்க முடியல. இந்த மாரி பக்க விளைவுகளோட இருக்கீங்க அப்படின்னா, தைராய்டு உருவாகுறதுக்கு என்ன காரணம்? இத இயற்கையான முறையில வந்து எப்படி சரி செய்றது? இத பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்முடைய வெபினார்ல இணைஞ்சிருங்க. நான் சித்த மருத்துவர் ஜெயரூபா, ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிருக்கான சிறப்பு மருத்துவர். கடந்த 17 வருடங்களாக பெண்களோட நோய்களுக்கான மூல காரணம், அத இயற்கையான முறையில எப்படி சரி செய்றது அப்படிங்கிறத வந்து சொல்லிக் குடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் ஆரோக்கியமான ஒரு பெண்ணா மாறணும் அப்படின்னா, கீழ இருக்கக்கூடிய லிங்க கிளிக் பண்ணி எங்களுடைய வெபினார்ல இணைஞ்சிருங்க.